வெல்கம் டு ஆயில் களஞ்சியம் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சமையல் எதுவும் பார்க்க போகிறதில்ல. நாங்கள் புதுசாக ஒரு மிக்ஸி வாங்கியிருக்கோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இத்தனை நாள் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. நிஜமாலுமே நிறைய பேர் இது தெரியாமல் இருக்காங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இத்தனை நாள் பார்த்திங்கன்னா அடிக்கடி ஜார் நாங்கள் அடிக்கடி ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்போம். அதுக்கே நான் இந்த ஒரு 2 வருஷத்தில் ஒரு 2000 ரூபாய் பக்கம் நான் செலவு பண்ணியிருப்பேன். ஆனால் 13-12 வருஷம் ஆகுது அந்த மிக்ஸி வாங்கி. மிக்ஸி நல்லா இருக்குது, பட் எனக்கு ஜார் அடிக்கடி போயிட்டே இருந்தது. சில விஷயங்கள் தெரியாமல் நம்ம அடிக்கடி செலவு பண்ணிகிட்டே இருப்போம். அப்புறமா என்னோடய ஹஸ்பண்டு நல்ல மிக்ஸியாக வாங்கலாம், அவருக்கு கொஞ்சம் இந்த டீட்டெயிலெலாம் தெரிஞ்சதுனால வாங்கி கொடுத்தாரு. அதே மாதிரியே கடையிலையும் பார்த்திங்கன்னா, நேரடியாக நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் மிக்ஸி வாங்க போயிருக்கேன். எனக்கு கிஃப்டாக வந்த மிக்ஸியை தான் நான் இத்தனை நாள் யூஸ் பண்ணேன். அதனால் மிக்ஸி நம்ம வாங்க போகும்போது தான் நமக்கு அதோட டீட்டெயில்ஸ் தெரியுது. அதை பற்றி நான் இன்றைக்கி ஷேர் பண்ணலான்னு தான் இதை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவை. நான் ப்ரீத்தி மிக்ஸி பிளாட்டினம் வாங்கியிருக்கேன். இதோட அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 750 வாட்ஸ் ஹை ஸ்பீட் மோட்டார். இதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கரண்ட்டு செலவு கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா பேஸ்ட்டு சீக்கிரமாக அரைச்சிரும். நமக்கு ஜூஸு எல்லாமே நமக்கு நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும். அந்த மிக்சியில் பார்த்திங்கன்னா, நம்ம 500 வாட்ஸ் வாங்கினோன்னா நம்ம லோடு போட முடியாது. இப்போ நம்ம அதிகமாக ட்ரையாக நம்ம நிறையா சாம்பார் பொடி, ரசப்பொடி, அரிசிலாம் அரைக்கும் போது அடிக்கடி ஜார் போயிடும், மிக்ஸி போயிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இதில் வராது. இதில் நம்ம லோடு கொடுக்கும்போது நமக்கு லைஃப் டைம் மிக்ஸி நல்லாவே இருக்கும். நான் 2-3 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சுட்டு தான் இதை வாங்க போனேன். எல்லாம் 15 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, என்னோடய மிக்ஸி நல்லாவே இருக்குது, நாங்கள் இது வரைக்கும் ஒரு ரிப்பேரும் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் எல்லாருக்கிட்டையும் சஜஷன் கேட்டுட்டு தான் இதை நான் வாங்க போனேன். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இதோட அந்த மிக்ஸி ஜார் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்குது. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மால் ஜார் ஒன்று, ஜூஸர். இந்த ஜூஸர் சூப்பராக இருக்குது. இதில் உள்ள ஸ்டீல் ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டீல் ஃபில்டருக்குள்ளே நம்ம இதுக்குள்ளே நம்ம அந்த பழத்தெல்லாம் போட்டு நம்ம ஜூஸர் பண்ணும்போது அது என்ன சொல்லுவாங்க, டஸ்ட், அந்த வடிகட்ட நம்ம தேவையில்லை, அதெல்லாம் அதுக்குள்ளே போய் தங்கிடும். ஜூஸ் மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். நல்லாவே இருக்குது, நல்லா ஹெவியாக இருக்குது எல்லாமே. அப்புறம் பார்த்திங்கன்னா, அந்த சின்ன ஜாரில் ஸ்டோரேஜ், நம்ம கைப்படாமல் இஞ்சி பேஸ்ட்டு, தேங்காய்லாம் அரைக்கணுன்னா நம்ம கைப்படாமல் அரைக்கணும்னு நினைப்போம். அப்போ பார்த்திங்கன்னா அந்த சின்ன கண்டெய்னர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜூஸரில் இன்னொன்று என்ன பார்த்திங்கன்னா, ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா, மூடியை நம்ம அழுத்தி கையில் பிடிக்கணும். பிடிக்காமல் விட்டோன்னா ஓப்பன் ஆகி எல்லாம் தெரிச்சிரும். இது ஒன்று தான் இதில் நமக்கு ஜூஸர் போடும்போது மூடியை நம்ம க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லா ஜாருமே சூப்பராக இருக்குது, நல்லா ஹெவியாக இருக்குது. 2 இயர்ஸ் ப்ராடக்ட் கேரண்டி கொடுத்துருக்காங்க, 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க, லைஃப் டைம் ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா 6200 ரூபாய். பழைய மிக்ஸி 500க்கு எடுத்துக்கிட்டாங்க. இந்த புது மிக்ஸியோட விலை 6200 ரூபாய். இந்த ஜூஸர் எஸ்எஸ் ஃபில்ட்ரு. இதில் 4 பின் இருக்கிறது வாங்குறதா நமக்கு நல்லது, பிளேடு. ஏன்னா அதுதான் நமக்கு மார்க்கெட்டில் அடிக்கடி கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்தது பார்த்திங்கன்னா 3 பல் உள்ளது. அது எனக்கு போயிட்டே இருந்தது. அதே மாதிரி அந்த புஷ் எனக்கு கிடைக்கவே இல்லை. கிடைச்சாலும் அது ரப்பர் புஷ்ஷு, சீக்கிரம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மந்த்லி ஒன்ஸ் நான் மாற்றிக்கிட்டே இருந்தேன். இந்த சின்ன ஜார் தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு ஸ்டோரேஜ் கண்டெய்னர் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம அதையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கைப்படாமல் அரைக்க தேங்காய்லாம் இதில் நம்ம அரைச்சிக்கிட்டோன்னா கைப்படாமல் அப்படியே ஸ்டோரேஜ் பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு நம்ம அப்புறமா யூஸ் பண்ணலாம். இந்த கண்டெய்னர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா ஹெவியாக இருக்குது.
நம்ம அரிசி வடை இதெல்லாம் வடைக்கெலாம் அரைக்கும் போது நல்லா ஹெவி லோடட் வந்து நமக்கு இருக்கும். அப்போ நம்ம வந்து கொஞ்சமாக அரைக்கும் போது மிக்சிலேயே அரைச்சிக்கலாம், நல்லா தாங்கும். இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்ததில் பார்த்திங்கன்னா அரிசி அரைச்ச உடனே எனக்கு மிக்சி போயிடும், அடுத்த நாள் நான் அதுக்கு செலவு பண்ணணும். இது வந்து சட்னி மிக்சி. இது ஒரு மீடியம் சைஸ் ஜாரு. இந்த பிளேடு சூப்பராக இருக்குது, நமக்கு நல்லாவே அரைக்குது. இது வந்து சீக்கிரம் சூடாகாது. நம்ம இதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த கரண்டி பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இத்தனை நாள் நான் ரொம்ப செலவு பண்ணிட்டேன். நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் நல்லா விசாரித்து ரேட்டு ஜாஸ்தியானாலும் கொஞ்சம் நல்லதாக பார்த்து வாங்கினோன்னா நமக்கு லைஃப் டைம் நல்லாயிருக்கும். ஒரு பிளேடு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. இந்த மிக்சி வந்து பிரீத்தி பிளாட்டினம். இந்த மாடலும் நல்லா இருக்குது. பட் ஒயிட் கலர் கொஞ்சம் அழுக்காயிடும், அது மட்டும் நம்ம கவர் போட்டு பார்த்துக்கணும். இது வேரண்டி கார்டு. இந்த மிக்ஸி ஃபஸ்ட்டு நம்ம எப்போ யூஸ் பண்ணாலும் பல்ஸ் கொடுத்துட்டு ரிவர்ஸ் கொடுத்துட்டு ஒரு 2-3 தடவை வந்து பல்ஸ் கொடுத்துட்டு யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்க. சில பேருக்கு இதெல்லாம் தெரியாது, எனக்கும் தெரியாது. தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.